ஹாய், நான் உங்கள் சுதர்சன், பட்டதாரி விவசாயியாகும். இந்த தோப்பில் உள்ள தென்னை மரத்துக்கு பழைய காலத்து முறையாக கட்டு நீர் ஆகும். இது பழைய காலத்து முன்னோர்கள் கொண்டு வந்த கட்டு நீர் முறையாகும். ஏகாண்டமாக வனப்பு பூரா ஏறும். புளிய காலத்து வடிவமாக ஒன்று, இந்த காலத்து புதுசாக ஒன்று சொட்டு நீர் பாசனமாகும். சொட்டு நீர் பாசனம் மூலியமாக தென்னை மரத்துக்கு விடும் பொழுது காப்பு நன்றாக வரும், ஈல்டு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஜனங்களே, நீங்கள் பார்த்து இது செய்யவும்.